ஃபீவர் அப்படின்னாவே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது நம்மளோட ஒரு இம்யூன் மெக்கானிசம் தான். இப்போ ஒரு கிருமி போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம தண்ணி குடிக்கிறோம், தண்ணியில் இருக்கக்கூடிய கிருமி அழியணும்னு நம்ம என்ன பண்ணுறோம், தண்ணி வந்து பாத்திரத்தில் ஊற்றி சூடு பண்ணி அப்புறம் குடிக்கிறோம். ஓகே, இந்த கிருமி எதாக இருந்தாலும் அழிஞ்சிருச்சு, நான் தைரியமாக தண்ணி குடிக்கிறேன் அப்படின்ட்டு. அந்த மாதிரி ஒரு கிருமி உள்ளே போச்சுன்னா அதை சாவடிக்கிறதுக்கு நம்மளோட பாடி வந்து ஒரு வெப்பத்தை கிரியேட் பண்ணும். அதுதான் ஃபீவர். அப்போது அது பாடி எதுக்கு ஹீட் ஆகுது, அந்த கிருமியெல்லாம் அழிக்கிறதுக்கு ஒரு டெம்பரேச்சரை வச்சுக்குது அது சூடாக. ஸோ அப்படி கிரியேட் பண்ணிட்டு இருக்கும்போது மூளை வரைக்கும் போய் தாக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் நிறைய படத்தெல்லாம் பார்த்துருப்பீங்க, நல்லா ஐஸ் டவலில் முக்கி அப்படியே புளிஞ்சு அந்த நெத்தியில் போட்டு படுக்க வச்சுருப்பாங்க. காரணம் அந்த ஹீட் வந்து மூளை போய் தாக்கக்கூடாது. ஏன்னா மூளைக்குன்னு ஒரு டெம்பரேச்சரில் மெயின்டைன் ஆகும்போது பிரெயின் ஃபீவர் வந்துச்சு அப்படின்னா என்ன ஆகும், நிறைய பேருக்கு ஜன்னி வரும், ஃபிட்ஸ் வரும், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும் இல்லையா. ஸோ அதனால தான். ஸோ எப்போவுமே தலைக்கு சூடு ஏறாமல் பார்த்துக்கிறதுக்கு நல்லா ஒரு டவலில், அதாவது காட்டன் டவலில், டர்க்கி டவல்லையோ ஐஸ் வாட்டரில் நல்லா முக்கி புளிஞ்சிட்டு, தண்ணி இருக்கும்போது அப்படியே போட்டிங்கன்னா சைனஸ் வந்துடும். நல்லா பிழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் நெத்தியில் வச்சுட்டிங்கனாவே பிரெயினுக்கு வந்து அந்த ஃபீவர் வந்து அஃபெக்ட் ஆகாது.